Hi friends, welcome to Soumi Homemaker. இன்னைக்கு நம்ம Soumi Homemakerல ஒரு சிலர் வந்து ரெக்வெஸ்ட் பண்ண வீடியோ தாங்க நான் போட்டுருக்கேன். Bridge வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் வந்து நான் இன்னைக்கு போட்டுருக்கேன். ஸோ பிரிட்ஜோட கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைமையில தாங்க இருக்குது. ஆக்சுவலாக வந்து 15 days ஒன்ஸ் அல்லது 1 month ஒன்ஸ் வந்து பிரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடும். பட் இந்த டைம் வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்காக சரி இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அதனால் பிரிட்ஜ் வந்து ரொம்ப இந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி சிம்பிளாக வந்து வீட்டில் ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஆர்கனைசேஷன் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம பிரிட்ஜை க்ளீன் பண்ணுறதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற ட்ரே எல்லாமே வந்து நம்ம வெளியில் எடுத்து அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி நம்ம வந்து காய வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரிட்ஜை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ நான் அதில் இருக்கிற ட்ரே எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஓல்டு மாடல் வந்து பிரிட்ஜ் தான். நார்மலாக வந்து ஸ்மால் சைஸில் இருக்கிற பிரிட்ஜ் தான். ஸோ இது வாங்கி பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்போ வந்து இந்த மாடலில் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் இந்த மாடல் வருதா என்னங்கிறது வந்து தெரியல. இந்த சைட் ட்ரே அந்த உள்ளே இருக்கிற ட்ரே எல்லாமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதெல்லாமே வந்து நம்ம நார்மலாக வந்து ஏதாவது ஒரு லிக்விட் டிஷ்வாஷர் வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெயிலில் வந்து நான் வந்து காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பிரிட்ஜை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து உள்ளே சிட் பண்ணிக்கலாம். இப்போ பிரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பங்கு தண்ணியும் ஒரு பங்கு வினிகரும் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ வினிகர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டு. அது கூட பார்த்திங்க அப்படின்னா நான் விம் லிக்விட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து விம் லிக்விட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிஷ்வாஷர் வந்து வீட்டில் வச்சுருப்பீங்களா அது வந்து உள்ள சேர்த்திக்கலாம். ஸோ தண்ணி, வினிகர், இந்த விம் லிக்விட் இந்த 3 வச்சு தான் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வச்சுட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணலாம். அப்படி ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒரு பாத்திரத்தில் வச்சு துணி வச்சு தொட்டு வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா சைடும் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா வினிகர் வச்சு நம்ம ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணுற நிறையா வீடியோஸ் நிறைய என்ன டிப்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ அதனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த பிரிட்ஜு ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து சைடில் க்ளீன் பண்ணுறது, மெயின் டோர் க்ளீன் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கிற லிக்விட் வச்சே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகும். அதே டைம் வந்து சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப எஃபர்ட் கொடுத்தெல்லாம் வந்து நம்ம தேய்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா போதும். இப்போ எல்லா சைடும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். அதே மாதிரியே சைடில் இருக்கிற ட்ரே ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை வந்து நான் துடைக்கிறேன். இப்போ துடைக்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். லைட்டாக இப்படி துடைச்சிங்கனாவே இந்த மேலே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ அதுக்கு மேலே சைட்லெலாம் வந்து நம்ம அப்புறம் துடைப்போம். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். வினிகர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எது க்ளீன் பண்ணுறதுனாலும் லைட்டாக வந்து வினிகர் தொட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து அந்த கரை வந்து போயிடும். ஈஸியாகவும் வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிடும். ரொம்ப எஃபர்ட் கொடுத்து வந்து தேய்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு நெசசரி கிடையாது. இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்குனே வந்து நீங்கள் இந்த மைக்ரோஃபைபர் கிளாத்தெல்லாம் இருக்குது அது வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். பட் எங்கிட்ட அது இல்லாதனால நம்ம நார்மலாக வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு காட்டன் கிளாத்து தான் வந்து நான் வச்சு துடைக்கிறேன். ஸோ எங்கே கரை இருந்தோ அதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். இது மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது ஃபுல்லாக வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் வீட்டில் வந்து லைசால் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த லைசால் யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். லைட்டாக வந்து அந்த கிளாத்தில் தொடச்சிட்டு அதை வச்சு நீங்கள் தொடச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து சூப்பராக போயிடும். ஆனால் எனக்கு வந்து வினிகர் வச்சு தொடச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் வினிகர் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக போயிடும். இப்போ நீங்கள் நார்மலாக வந்து செவத்துலையெல்லாம் இப்போ குழந்தைங்க வந்து பென்சில் எல்லாம் கிறுக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வினிகர் வச்சு தொடச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடும். அது எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே வந்து இந்த இடுக்குலையெல்லாம் கிளாத் வச்சு துடைக்கிறது வந்து அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல வராது நல்லா. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு கிச்சனுக்குனே வந்து ஒரு ப்ரஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அந்த ஓரங்கள் எல்லாமே வந்து நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். ஸோ இந்த ப்ரஷ்ஷை வந்து நீங்கள் சமையலுக்குனே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிச்சனில் வந்து ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த
ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணுற இடத்துல உள்ளே எல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக போயிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே வந்து டோரில் மேலே பார்த்திங்க அப்படின்னா அந்த பெல்ட் மாதிரி போட்டிருப்பாங்க நமக்கு லாக் பிடிக்கிறதுக்கு. அந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் நல்லா டஸ்ட்டு போய் நல்லா படிஞ்சிருக்கும். அதுவும் வந்து நமக்கு நார்மலாக துணி வச்சு துடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு துடைச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணி வச்சு துடைச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், உள்ளே வந்து நிறைய டஸ்ட் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு துடைக்கும் போது உங்களுக்கு அந்த டஸ்ட்டு எல்லாமே ஒன்றும் இல்லாமல் நல்லா க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி கிளாத் வச்சு துடைக்கிறதுக்கு அந்த இடங்கள் எல்லாமே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது ஃபுல்லாக துணி வச்சு நம்ம வந்து க்ளீனாக துடைச்சிடலாம். இது வந்து நானே வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு துடைக்கனால கொஞ்சம் சேக் ஆகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப சூப்பராக அந்த இடத்துல வந்து அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு. நம்ம வந்து ப்ரஷ் வச்சு துடைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி துணி வச்சு துடைக்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. அதே மாதிரியே வந்து இந்த டோரில் இருக்கிற சைட் ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இப்போ இந்த சைடில் இருக்கிற டோர்லேயும் நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாத் வச்சு நம்ம நல்லா வந்து துடைச்சி எடுத்துடலாம். ஸோ வீட்டில் அப்பப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 15 days ஒன்ஸ் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணும்போது இப்போ நம்ம ஸ்டவ்வெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து சமையல் செஞ்சுட்டு க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஒரே டைம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்பப்போ வந்து நம்ம சமையலுக்கு டக்குன்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கஜகஜன்னு ஆயிரும். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் குப்பையாயிரும். அதனால் வந்து அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி தொடச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறக்கு வந்து நீட்டாக இருக்கும். அடுத்து தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையான ஒரு கிளாத் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த மாதிரி தொடச்சிக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் தொடச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரையான ஒரு ஒயிட் கலர் கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிரும். நான் உங்களுக்கு காட்டுற மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த ஓரங்கள்லாம் துடைக்கிறதுக்கு வந்து நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணி எடுத்ததுனால அந்த ஓரத்துலேயும் வந்து எந்த இடுக்கலையெல்லாம் எந்த அழுக்குமே இல்லாமல் ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அடிக்கடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம எதுவுமே வந்து யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ நம்ம அதை மெயின்டைன் பண்ணுற விதம் தான் வந்து நமக்கு இருக்குது. அடுத்தது மெயின் டோர் பார்த்திங்கன்னா நம்ம கையில் தான் யூஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து அந்த ஃப்ரிட்ஜை அப்படியே போய் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அதனால் அந்த கை பிடிக்கிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்கு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். அல்லது நீங்கள் வந்து வீட்டில் வேறு ஏதாவது இந்த கோலின் அந்த மாதிரி ஏதாவது லிக்விட் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அது ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்கள் வந்து தொடச்சிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் வந்து நான் வினிகர் யூஸ் பண்ணி தான் வந்து செய்வேன். இப்போ இது வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு அதே மாதிரியே நம்ம கிளாத் வச்சு ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராகிடும். அடுத்தது வந்து மேலே நீங்கள் ஏதாவது கவர் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணும்போது அந்த கவரை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கைப்பிடிச்ச இடமெல்லாம் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே போய் நல்லா சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எப்பவுமே நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு 5 hours வந்து ஆன் பண்ணாமல் ஃப்ரிட்ஜை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள எல்லாமே வந்து நீங்கள் 5 hoursக்கு அப்புறம் எடுத்து வந்து செட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு 5 hours வந்து ஆஃப் பண்ணிங்கன்னா 5 hours வந்து அதை ஆன் பண்ணாமல் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணியாச்சு. அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாக இருந்தாவே கிச்சனுக்குள்ளே வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அப்பப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி ஒரு 15 days ஒன்ஸ் அல்லது 1 month ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்குறக்கு வந்து நீட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு வந்து எப்படி கஜகஜல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக நல்லா அப்படியே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நான் வந்து ட்ரே எல்லாமே காஞ்சது எல்லாமே எடுத்து செட் பண்ணிவிட்டேன். அடுத்து இந்த டோரில் இருக்கிற ட்ரே பார்த்திங்க அப்படின்னா நான் மேலே வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள திங்ஸ் வந்து வைக்க போகிறேன். ஸோ இதில் வந்து நான் என்ன திங்ஸ் எல்லாம் வைக்கிறேன், நான் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம செட் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் எடுத்து வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி சிம்பிளாக டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக அப்படின்னா சௌமி ஹோம் மேக்கர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.